ரெயின்போ புதையல், தி ரெயின்போ ட்ரெஷர். ஸ்கீக்கி ஒரு சிறிய அணில். அவனுக்கு பெரிய பஞ்சு போன்ற வால் இருந்தது. அதற்கும் பெரியதாக அவனுக்கு ஆசை இருந்தது. அது அக்ரூட் கொட்டைகளின் ஏகான்ஸ் மீது. அவன் சன்னி மெடோ பூங்காவில் உள்ள ஒரு பழைய ஓக் மரத்தின் உச்சியில் உள்ள ஒரு வசதியான கூட்டில் வசித்து வந்தான். ஒரு தெளிவான இலையுதிர் காலையில் ஸ்கீக்கி தன் வயிற்றில் ஏற்பட்ட ஒரு சத்தத்துடன் எழுந்தான். புதையல் வேட்டைக்கு நேரம் வந்துவிட்டது என்று மகிழ்ச்சியுடன் முணுமுணுத்துக் கொண்டே அவன் மரத்தின் தண்டில் வேகமாக இறங்கினான். ஸ்கீக்கி மென்மையான மண்ணில் தோண்டி தோண்டி பார்த்தான். அவன் ஒரு அழகான கொழுத்த அக்ரூட் கொட்டையை கண்டுபிடித்து அதை தன் கன்னத்தில் பதுக்கிக் கொண்டான். அவன் இன்னொன்றையும் வேறொன்றையும் கண்டுபிடித்தான். அவன் கன்னங்கள் சிறிய பழுப்பு பலூன்களைப் போல வீங்கி போகும் வரை. அவன் வீட்டிற்கு திரும்ப போகும்போது அவன் முன்பு பார்த்திராத ஒன்றை கவனித்தான். பச்சை பாசியின் அடியில் பளபளப்பான வழவழப்பான கல் ஒன்று. அது ஒரு சாதாரண பாறை போல வட்டமாக இல்லை. அது நீளமாகவும் வளைந்தும் இருந்தது. சூரிய ஒளி பட்டபோது அது வானவில்லின் அனைத்து வண்ணங்களுடன் ஜொலித்தது.